ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இப்போ என்னன்னா இவ்வளோ நேரம் சுளீர்னு வெயில் அடிச்சுட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா கிளைமேட்லாம் சேஞ்ச் ஆகி ஒரு மாதிரி ஜில்லுன்னு காற்று இடிலாம் இடிக்குது. அதுக்கப்புறம் தான் பார்த்தா தூறல் போடுது கொஞ்சம் கொஞ்சம். என்னன்னா திடீர்னு இப்போ டைம் கூட 3 மணி தான் ஆகுது. கிளைமேட்டே வேறு லெவலில் இருக்குது, நம்பவே முடியல. அதுக்கப்புறம் யார் யாருக்கெல்லாம் அந்த மண் வாசனை பிடிக்கும்? ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மண் வாசனைக்காகவே நான் இப்போ எழுந்து வெளியே வந்தேன். சரி, இது உங்களுக்கும் பிடிக்கும்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ்.